வாசலில் எதுக்கு மாவிலை கட்டினாங்க? ரோகங்கள் வியாதிகள் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக மாவிலையை கட்டினாங்க. அதை தாண்டி வராதுன்னுட்டு. ஒரு பெரிய கல்யாணமோ விழாவோ நடக்குதுன்னா ஏன் சுற்றி மாவிலை கொத்து கொத்தாக கட்டுறாங்க? அங்கே எவனுக்கு காச நோய் இருக்கோ, எவனுக்கு இருமல் இருக்கோ, அதுக்குத்தான். அங்கேருந்து பரவக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாவிலை எல்லாத்தையும் தடுத்துடுங்கிறதுக்காக தான். அது எப்படிங்க ப்ரூஃபு அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த மாவிலை காய காய இன்னொரு பண்டிகை வர வரைக்கும் அந்த அந்த இலையை எடுக்க மாட்டாங்க, காஞ்சிருக்கும். ராத்திரியில் ஒரு 10-10:30 மணிக்கு யாருக்காச்சும் வரட்டு இருமல் வந்தால் அந்த இலையை எடுத்துகிட்டு வந்து காஞ்ச தோரணத்தை, மாவிலை தோரணத்தை கழுவிட்டு நல்லா கிள்ளி தண்ணியில் போட்டு அதை கொதிக்க வச்சுருவாங்க. அதை குடிக்க சொல்லுவாங்க. அந்த மாவிலை கஷாயம் இருமலை நிறுத்தும் அப்படின்னுட்டு. இப்போது இதெல்லாம் நம்ம சொல்கிற பொழுது அந்த காலத்தில் நடந்ததை நான் பார்த்ததுனால